வணக்கம் வந்து நம்ம நமஸ்கார் வெல்கம் டு ndtalks. இன்றைக்கி நம்ம ndtalksல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஒரு விளையாட்டு சாமானத்தை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துட்டீங்க. என்ன அப்படின்னு சொன்னால் மைக்ரோசாஃப்டினுடைய எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் எஸ். ஸோ இதை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது எதுவும் ஸ்பான்சர்ட் வீடியோவோ இல்லை யாராவது அன்பாக்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் எதுவும் கிடையாது. இது என்னுடைய சொந்த உழைப்பில் காசில் வாங்கினது தான். ஸோ இன்றைக்கி வந்து அந்த எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் எஸ் வாங்க போகிறோம். ஸோ இது வந்து 2020 வந்த மாடலு. ஸோ இதுக்கப்புறம் இனி அடுத்த மாடல் வருதுன்னா 2027 வரைக்கும் வெயிட் பண்ணுவோமா. சரி, எனக்கு இந்த கேம் விளையாடுறதெல்லாம் கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா அதனுடைய திங்கிங் ப்ராசஸ் மாற்றும், கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் இது பண்ணுற பீட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இருக்கும். அப்படிங்கிறதுனால அதை இது நினப்பில் வச்சு தான் வந்து என்னுடைய பிசியை நான் வாங்கினேன் 2 years பேக்கு. கேமிங் அண்ட் எடிட்டிங்க்கு இருக்கிற மாதிரி. இதில் என்ன ஒரு பியூட்டினா, இந்த கன்சோலுக்கு ஏற்ற மாதிரியே அந்த என்னுடைய மானிட்டர் இருக்குங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியத்திற்கு உண்டானது. இதெல்லாம் நம்ம வாங்குவோன்னு என்றைக்கு யோசிச்சிருப்போம். இதனுடைய வேலைக்கு 30,000 29,000 சொச்சம் நான் வாங்கும்பொழுது. ஸோ 30,000 கொடுத்து ஒரு கேம் விளையாடுறதுக்கு யாராவது கன்சோல் வாங்கணும்னு யோசிச்சிருப்பான். நானும் யோசிச்சது கிடையாது. பட் இந்த மானிட்டர் இதுக்காகனே செஞ்ச மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா, கேமிங் கன்சோல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் எஸ். இன்னொரு வேரியண்ட் இருக்குது எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு, அது வந்து 60,000. ஸோ டபுள் டைம் ரேட்டு. ஏன் அது வாங்கலை அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் வந்து ஹார்ட் கோர் கேமர்ஸ் ஒரு நாள் ஃபுல்லாக பயங்கரமாக விளையாடுவாங்க. 4K ரெசல்யூஷனு, எனக்கு இது அதிகமான கிராஃபிக் கார்டு இருக்கணும், அதிகமான ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் கிடையாது. சும்மா ஏதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ ஒரு 3-4 நாளைக்கு ஒரு தடவை விளையாடுறதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டிங்காக ஒரு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் விளையாட போகிறோமா போதும். இதுவே வந்து அதிகப்படியான வேலைகளை வந்து இதுவே செஞ்சு கொடுக்கும். ஸோ டபுள் டைம் காஸ்ட் கொடுத்து நம்ம இந்த சீரிஸ் எக்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அவசியம் இல்லை. சீரிஸ் எஸ்ஸே வந்து தாராளமாக போதும். மைக்ரோசாஃப்ட்டில் ஆர்டர் போட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்போத்த ரேஞ்சுக்கு மைக்ரோசாஃப்ட்டில் 34,000 சொச்சம் ரூபா எழுதியிருக்காங்க. பட் டைரக்ட் பர்ச்சேஸ் கிடையாது. ஃப்ளிப்கார்ட்டில் அமேசானில் தான் போகலாம். ஸோ அந்த ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்புறமேல் சொல்கிறேன். இதனுடைய ஸ்பெக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து GDDR6 10GB ரேம் கொண்டது, 512GB ஹார்ட் டிஸ்க் இது இருக்குது. ஸோ 1TB வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். செகேட் வந்து இதுக்கு அவங்க வந்து அஃபிஷியலாக மைக்ரோசாஃப்ட்காரங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ செகேட்டுக்கிட்ட இருந்து அந்த எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வாங்கி 1TB வரைக்கும் நம்ம இது அதிகம் பண்ணிக்கலாம். AMD Zen 2 அந்த ப்ராசஸர் இருக்குது. ஸோ 3.6 GHz நினைக்கிறேன், அப்படி தானே எழுதி வச்சுருக்கேன். ஆமாம், 3.6 GHz 8 கோர் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸர். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது 4K கிடையாது. பட் 4Kக்கு வீடியோ வந்து அப்ஸ்கேல் பண்ணி கொடுக்கும். 1440p பிக்சல்ஸ் கொண்ட ஒரு அவுட்புட் வந்து இதிலிருந்து வரும். AMD வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து நல்ல ஒரு கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஃபார்ச்சுனேட்டாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. என்னுடைய மானிட்டர் ஆக்சுவலாக கேமிங் மானிட்டர், ஏசர் மானிட்டர். இது பார்த்தீங்கன்னா 24 inch மானிட்டர், ஃபுல் HD, 4K கிடையாது பட் ஃபுல் HD, IPS பேனல், 144 Hz ரெஃப்ரெஷ் ரேட் கொண்ட ஒரு மானிட்டர், 1 millisecond ரெஸ்பான்ஸ். ஸோ கேமிங்கில் லேக் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் கூட கண்டிப்பாக இருக்காது. இன்னொன்று எழுதி வச்சுருக்கேன், HDR சப்போர்ட். இது என்னென்னலாம் இருக்கோ அத்தனையுமே வந்து இந்த இதில் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே பர்ஃபெக்ட், மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி, இது மாப்பிளா பொண்ணுங்க மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் சிங்க். இதெல்லாம் பாருங்கள், ஃபியூச்சர் நம்ம யோசிக்காமே ஒரு மானிட்டர் வாங்கி வச்சுருக்கேன். ரொம்ப பெருமை பேசுகிற மாதிரி இருக்குல்ல, எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதுதான் இதனுடைய ஸ்பெக்கு. நான் இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அண்ட் பர்ச்சேசிங் லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போ வளன்னு பேசுகிறது நிறுத்தி போட்டு நம்ம அன்பாக்சிங் பண்ணுவோம். ஸோ இது ஆக்சுவலாக வாங்கி 3 நாள் ஆகிப்போச்சு. ஸோ இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணலாம், நாளைக்கு அன்பாக்ஸ் பண்ணலாம், பெயிண்ட் அடிச்சுட்டு அன்பாக்ஸ் பண்ணலாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது அப்படியே வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் வந்து நேரம் அமைஞ்சிருக்கு. ஸோ பார்க்கலாம். எங்கள் வீட்டில் திட்டு விழுந்துதா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்ச எங்கள் அப்பா இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாட்டிருந்து சரி தொலை அப்படின்ட்டாங்க. சொன்னால் கேட்கவா போகிற, தொலை அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால இட்டில் என்னைக்காவது சிக்குவேன்ல, அப்போ உழுகும் ஏற்று. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி சிக்குவோம்ல, அன்றைக்கி ஏற்று உழுகும். ஸோ அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் போட்டி. இந்த வெட்டிக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனோட வெயிட் வந்து 1.9 கிலோகிராம் வெயிட் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. 30,000 ரூபா. இது இந்த டப்பா எடுத்து கீழே போட்டுறேன். ஓகே, பபுள் ரேப் எங்கள் அம்மா கொடுத்தா எங்கள் அம்மா கொஞ்சம் நேரம் விளையாண்டுருப்பாங்க. ஓகே, அந்த திட்டிலேருந்து தப்பிச்சிக்கலாம் பபுள் ரேப் கொடுக்கறதுனால. வாவ், நைஸ். என்னோட கண்ட்ரோல் இது எப்படி 2 வேரியண்ட்டில் வருது. ஒன்று வந்து நம்ம ஏதாவது ஒரு கேமோட வாங்கிக்கலாம், இல்லாட்டி நம்ம வந்து மோஷன் கண்ட்ரோலரோட வாங்கிக்கலாம். ரெண்டுமே 1000 ரூபா தான். ஸோ 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மோஷன் கண்ட்ரோலருங்கிறது இப்படி கண்ட்ரோலர் ஆட்டும் பொழுது நம்ம அங்கே இதாகும், பட்டன்ஸ் அமுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதுதான். இது என்னமோ ஃபோர்ட்நைட், ராக் லீக்ஸ், ஃபால் கீஸ் இதெல்லாமே
இன்க்ளூட்ஸா? என்னோடது இன்க்ளூட் இல்லையே, நான் இன்க்ளூட் இல்லாமல் தான் வாங்கினேன். கொடுத்தானுங்கன்னா சந்தோஷம். சரி பார்ப்போம். ஸோ வியர் அன்பாக்சிங். இதுதான் பாக்ஸ் இருக்குங்க. முதல்ல பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, கண்ட்ரோலரு. இது ஏதோ எல்லாமே அரபியில் எழுதியிருக்குதுங்க. எங்கேருந்து வந்திருக்குதுன்னு எனக்கு தெரியல. சீரிஸ் எஸ்ஸு. இந்த ராக்கெட் லீக் எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்கிறதா சொல்கிறானுங்க. ஏய், இது என்னப்பா அது ஓப்பனாக இருக்க மாதிரி இருக்குது. எவனோ பிரித்து பார்த்துருக்கான் பார்த்தீங்களா கணக்காரன். இங்கே வருங்க, இந்த இடத்துல ஆல்ரெடி ஓப்பனாக இருக்குது தெரியுதா? இந்த இடத்துல ஏதோ பட்டு ஓப்பன் ஆகிருக்கு. சரி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லி. எல்லாமே வந்து அடிபட்டுருக்கு தெரியுதா? இந்த இடம் எல்லாமே பயங்கரமாக கிழிஞ்சு அடிபட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஓப்பன் பண்ணுற ட்ரை பண்ணியிருப்பானுங்க போல். எப்படி ஓப்பன் பண்ணுறது? இங்கே வேறு ஒன்று இருக்குது. இதையும் கிளிக்கணுமா? சரி கிளிக்கிறேன். ஓப்பன் இது பண்ணியிருந்தானுங்க. ஃப்ளிப்கார்ட் சேனலில் பிடிச்சி தாளிச்சிருவாங்க வீட்டெல்லாம். ஓகே ஓகே, இது எப்படி ஓப்பன் பண்ணுறது? மறுபடியும் இங்கே இல்லையா? முன்ன பண்ண செத்தா தானே சுடுகாடு தெரியும். இங்கே ஓப்பன் பண்ண ஆனால் கண்டிப்பாக இங்கெங்கேயும் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. இது கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஏன்னா இது தெரியல, இது ஏதோ இதாக இருக்குது. சரி பார்க்கலாம். ஓ டப்பா இப்படி. ஓகே, நைஸ் நைஸ் நைஸ். ஸோ இதுதான் எக்ஸ்பாக்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கு. கண்ட்ரோலரெல்லாம் இங்கே இருக்கா? ஓகே, கண்ட்ரோலர் காண நினச்சேன். பவர் யுவர் ட்ரீம்ஸ். நல்ல வெயிட்டாக இருக்குங்க உண்மையாலுமே. 1.49 kgsன்னு போட்டிருக்கிறது உண்மை தான். சரி, இது இப்படி வச்சுக்கோம். அப்புறம் இந்த டப்பாவையும் தூக்கி இது பண்ணிவிட்டு. ஸோ இது வழக்கமான பேப்பர் ஒர்க். எல்லாமே ஏதோ அரபியில் எழுதியிருக்காங்க. அங்கேருந்தால் வருது போல் இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒரு HDMI கேபிள். அதுக்கப்புறம் இது என்ன? இது பவர் கார்டு. அவ்வளோதான். ஸோ ஒரே ஒரு கண்ட்ரோலர். இன்னொரு கண்ட்ரோலர் வேணுன்னா அதிகமாக வாங்கிக்கணும். 6000 சொச்ச ரூபா ஏதோ வருது அந்த கண்ட்ரோலர். ஓகே, ஸோ இவ்வளோ தான். இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே இவ்வளோ தான். இதை எடுத்து ஓரமத்தில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கண்ட்ரோலரை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. கண்ட்ரோலருக்குள்ளே இது என்ன இருக்குது? ஓ 2 செல்லு போட்டு தான் யூஸ் பண்ணேன். என்ன இவ்வளோ பெரிய டெக்னாலஜி கொடுத்துருக்கானுங்க. செல்லு போட்டு தான் யூஸ் பண்ண வேண்டியது. ஓகே ஓகே. ஸோ பெரிய செல். இது என்ன AAA பேட்டரி தானே சொல்லுவாங்க. ஸோ இந்த AAA பேட்டரி அவங்களே 2 கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. சாஞ்சே இல்லை. இங்கே ஒரு பட்டன், இங்கே ஒரு பட்டன், இங்கெல்லாம் பட்டன்ஸ். சரியான எக்ஸ்பீரியன்ஸ். சூப்பராக இருக்குது நிஜமாலுமே. நான் கடைசியாக எப்போ தெரியுமா இது விளையாண்டேன்? கடைசி 8வது படிக்கும்போது இந்த கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி விளையாண்டது. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு வந்து இந்த பிசி வாங்கும்போது தான், இல்லை காலேஜ் படிக்கும்போது பிசியில் விளையாண்டுருக்கேன். ஸோ இப்போ தான் இதை வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறேன். ஓகே, இது செல்லு போடுற இடம் போட்டுருமா? இங்கே மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸு. ஓகே ஓகே, சரி கண்ட்ரோலர் ஓரத்தில் வச்சுக்குவோம். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கீழே வைக்கிறக்கே பக்குன்னு இருக்குது. நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இது கண்டிப்பாக 2 கிலோவுக்கு மேலேயே கண்டிப்பாக இருக்கும். வாவ் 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 வாவ், நைஸ் இல்லை? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்தர்நெட் போர்ட் ஒன்று இருக்குது, 2 USB இருக்குது, ஒரு HDMI போர்ட் இருக்குது. இது பவர் அடாப்டரு. இதுதான் வந்து செகேட்னுடைய எக்ஸ்டென்ஷன் ஸ்டோரேஜ். ஸோ இதை கல்ட்டெல்லாம் முடியாது. ஸோ ஹலோ ஃப்ரம் சியாட்டில். இதுதான் அந்த ஃபேனு. இங்கே ஒரு பட்டன் இருக்குமே, பவர் கார்டு கொடுத்து. இது பவர் ஆன் ஆஃப் பட்டன் இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு USB. ஸோ 3 USB இருக்குது. அவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா 3.1 வெர்ஷன் USB 3 இருக்குதுன்னு எழுதியிருந்தாங்களா. 2 3.1 USBயும் ஒரு 2.1 வெர்ஷன் USBயும் இருக்குதுன்னு எழுதியிருந்தாங்க. ஸோ இதுதாங்க. ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட். இதுதான் எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் எஸ்னுடைய அன்பாக்சிங். ஸோ இதுக்கு எப்படி இருக்குது விளையாடுறதுக்கு, இதனுடைய கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா
கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு கேம் போட்டு விளையாண்டு, இதில் ஆக்சுவலாக நான் இது இன்க்ளூடிங் கேமிங்கோட கொடுக்கல, பட் கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் நான் மைக்ரோசாஃப்ட்லேருந்து ஒரு சில கேம்ஸ் எல்லாம் ஓசியில் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரீ கேம்ஸ் இருக்குது, ஸோ அதனால் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம். உங்களுக்கு அந்த கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதையும் வந்து பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைக்கு உண்டான வீடியோ. நீங்கள் வெறுப்பாயிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனாலும் எனக்கு சந்தோஷம். வெறுப்பாகலை என்ன எனக்கு சந்தோஷப்படுறீங்கனாலும் அதனால் எனக்கு சந்தோஷம். ஸோ தேங்க்யூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். ஸோ நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான செய்தியில் சந்திப்போம். அது வரையும் தொடர்ந்து நிதன்கள். நான் Nithilan Dhandapani. Bye bye.